வணக்கம். நிறைநிலா ஆரி டிசைனர். இன்னைக்கு ஒரு ஃபேன்சியான ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காப்பர் கலரு, அதில் வந்து லைட்டாக பிங்க்லேயும் க்ரீன் கலர் இந்த மாதிரி டார்க் க்ரீன்லேயுமே வந்து லைட்டாக ஒர்க் வந்திருக்கும். ஸோ இது வந்து ஒரு பூப்பட்டி ஃபங்க்ஷனுக்காக கேட்டிருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணுக்கு தான் ப்ளவுஸு. ஸோ கொஞ்சம் ஃபேன்சியாக பண்ணலான்னு தோணுச்சு. ஃபுல்லாகவே சில்வர் அண்ட் காப்பர் மட்டும் வச்சு பண்ணலான்ட்டு. மேக்கிங் வீடியோ என்னால் எடுக்க முடியல, அர்ஜென்ட் ஆர்டர்ன்றதுனால என்ன மாதிரி பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். 3 லைன் செயின் ஸ்டிச் கொடுத்துருக்கேன் சில்வர் கலர் ஜரி த்ரெட்டில். அதுக்கப்புறம் 2 லைன்ஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன். இப்போ 3 இல்லைனா 4 தான் கொடுப்போம். இப்போ வந்து நான் 5 கொடுத்துருக்கேன். இதுக்காகனா இங்கே இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். சரி, இப்படி திருப்பி தைக்கும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, டெய்லருக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு 3 ஸ்டிச்சு, அப்புறம் ஒரு 2 ஸ்டிச் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் பீட், சுகர் பீடே சில்வரில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் கிளாஸில் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கிளாஸி லுக் இருக்கும்ன்றதுக்காக அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம 3 சைஸு சில்வர் பீடு, அதுக்கப்புறம் அகைன் சுகர் பீடே கிளாஸ் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காப்பர் கலரில் டியூப் பீடை இந்த மாதிரி ட்ரையாங்கல் மாதிரி மாற்றி மாற்றி ஜிக்ஸாக்காக வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்றுன்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வந்தால் நடுவில் வந்து ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் க்ரீன் கலரில் சுகர் பீட் வச்சுருக்கேன். ப்ளவுஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. இது வந்து போட் நெக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. திக் பார்டர் ஒரு 4, சின்ன பொண்ணுனால 9 இன்ச்சஸ் தான் வரும். அதில் வந்து 4 to 5 இன்ச்சஸ் ஒர்க்கு திக்காக கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும், அங்கே என்ன மாதிரி ஒர்க் கொடுக்க போகிறோம், இங்கே என்ன கொடுக்க போகிறோம், அந்த மாதிரிலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து ரெயின் ட்ராப் பீட் சில்வர் பீட் கொடுத்து கார்னரில் சுகர் பீடு க்ரீன் சுகர் பீடே கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஒரு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர் நம்ம 3 சைஸ் பீடு வச்சு அதில் வந்து ஆல்டர்னேட்டிவாக கொடுத்துருக்கேன். கிளாஸ் பீடையும் க்ரீன் கலர் சுகர் பீடும் அப்படியே ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்றதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் எந்த மாதிரி பண்ணுறதுன்னு ஹேங்கிங் வீடியோஸ் தனியாக ஒரு நாள் போடுறேன். ஹேங்கிங்கில் வந்து அதே க்ரீன் கலர் சுகர் பீடு, நம்ம 3 சைஸ் பீடு, இந்த டேப்லெட் பீட் இந்த ப்ளவுஸ் கலர்லேயே பேபி பிங்க் கலர்லேயே டேப்லெட் பீட் கொடுத்துருக்குது. எந்த மாதிரி பண்ணுறது நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். அவ்வளோதான், நெக் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸ்லீவ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்கில் போட்டிருக்கிற மாதிரியே இது வரைக்கும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு லைன் கிளாஸ் பீட் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சில்வர் பீடில் ஃப்ளவர் மாதிரி போட்டு அதை சுற்றி ஒரு காப்பர் கலரில் கட்டானா ஒரு சில்வர் சுகர் பீடு அரும்பு மாதிரி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற கேப்பில் ஐ ஸ்டோன் இருக்கும் இல்லையா, ஃபிட்டிங் குந்தன், அந்த ஸ்டோனை வந்து கம் போட்டு ஒட்டி அதை சுற்றி ஒரு அவுட்லைன் வந்து சுகர் பீட்டில் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கட்டானா ஒரு லைன் வச்சுருக்கேன். டேப்லெட் பீட் ஹேங்கிங்கில் போட்டிருந்தோம் இல்லையா, அதே டேப்லெட் பீடை வச்சு அதை சுற்றி ஒரு லைன் சுகர் பீட்டில் அவுட்லைன், அதுக்கப்புறம் சில்வர் நம்ம 3 சைஸ் பீட் சில்வர் பீட்டில் ஒரு லைன் அவுட்லைன், அதுக்கப்புறம் அந்த கார்னரில் ஃபிட்டிங் குந்தன் ஸ்கொயர் ஷேப்பை இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் மாதிரி கார்னரில் வச்சு அதை சுற்றி ஒரு அவுட்லைன், அந்த அவுட்லைன் எண்டிங்கில் ஒரு 3 சைஸ் பீடு வச்சாச்சு. இந்த 4த்துக்கும் நடுவில் இருக்கிற கேப்பில் குந்தன் ஸ்டோன் சில்வர் கலர் குந்தன் ஸ்டோன் ஒட்டி அதை சுற்றி க்ரீன் கலரில் ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் சில்வர் டியூப் பீடு, இது வந்து டிரான்ஸ்பரண்ட் சுகர் பீடு பிங்க் கலர்லேயே அந்த ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஒரு ஷேட்ஸ் வரும் நல்லா அரும்பு மாதிரி இதை சுற்றி வச்சாச்சு. இந்த மாதிரி பீட் சுற்றி இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணும்போது நம்ம யோசிக்க நமக்கு புதுசாக வந்து ஐடியா வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எந்த மாதிரிலாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த 2 லைன் நடுவில் க்ரீன் கலர் தெரியுது இல்லையா, அந்த 2 ஃப்ளவருக்கு நடுவில் அந்த மாதிரி கேப் விட்டு க்ரீன் கலர் கட்டானா கிளாஸ் பீடு ட்ரையாங்கல் ஷேப்பில் இங்கே லெஃப்டில் ரைட்டில் ஒன்று மிடில் ஒன்று அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இல்லைனா எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரிமைனிங் இருக்கிற கேப்லாம் வந்து சில்வர் சமைக்கி, சின்ன சைஸ் சமைக்கி, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பீட் வச்சு 2த்தையும் சேர்த்து வச்சு கொடுத்து ஃபுல்லாக வந்து கேப்பை வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஃபங்க்ஷன் சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி சமைக்கி ஒர்க் கொடுக்கும்போது நல்லா கிளிட்டர் ஆகும். நெக்ஸ்ட்டு கட்டானா ஒரு லைன் கொடுத்து ஸ்டோன் லைன் ஒரு லைன், அகைன் கட்டானா, அதுக்கப்புறம் டபுள் லைன் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். ஸ்லீவ் வந்து ஒரு 4.5 இன்ச்சஸ்க்கு வந்து
ஒர்க் பண்ணியாச்சு. ரிமைனிங் 4.5க்கு பஃப் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து ஒரு சேஃப்டிக்கு ஜரி த்ரெட்டில் இங்கே வந்து கொடுத்தாச்சு. ஒரு ஃபேன்சி ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் அண்ட் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.